ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். ஸோ நாங்கள் எல்லாரும் எங்கே உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியும். எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் தான் நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா வெக்கேஷனுக்கு வெளியே கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு கிளம்பிட்டோம் நாங்கள் எல்லோரும். ஸோ எங்கே இருக்கோம்னா காட்பாடி ஸ்டேஷனில் இருக்கோம் இப்போ நாங்கள். நைட்டு நீலகிரி எக்ஸ்பிரஸ் இங்கேருந்து. ஸோ இங்கேருந்து 10:55க்கு தான் எங்களுக்கு ட்ரெயின். ஸோ நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். டைம் என்ன ஆகுது? டைம் வந்து இப்போ 10:30 இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்தே ஒரு 15 மினிட்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. 10:25 ஆகுதுங்களா. ஸோ அதனால் வந்தே அதுக்குரிய 15 மினிட்ஸ் ½ ஆயிடுச்சு. இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயினும் பார்த்திங்கன்னா டிலேவா. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹாப்பியாக ஜாலியாக வெக்கேஷனுக்கு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ட்ரெயின் பார்த்திங்கன்னா ½ கிட்ட டிலே ஆகிடுச்சிங்க. ஸோ ½ 45 மினிட்ஸ் கிட்ட டிலே ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்த பிறகு நாங்கள் இந்த பிளேஸில் எல்லோரும் உட்காந்துருக்கோம். மக்களே, எங்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம். ஒரு வழியாக மேட்டுப்பாளையம் ரீச் பண்ணிட்டோம். இப்போ தான் இறங்கணும். 6:15 மணி ஆச்சுங்க வந்து இறங்குறதுக்கு. என் தொண்டை மோசமாக இருக்குது. பயங்கர தொண்டை கட்டிகிட்ருக்கு. பேசுகிறதே உங்களுக்கு கேட்குமான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ மேட்டுப்பாளையம் ரீச் பண்ணிட்டோம். மக்களே, இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் பார்த்துருப்பீங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். தெரிஞ்சவங்க வீடு இங்கே தான் இருக்குது. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். அவங்க வீட்டிலேருந்து மாடியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, மவுண்டெயின்லாம் வியூ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதனால் வந்து செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி 2 நாளைக்கு முன்னாடி மழை வந்துச்சுங்களா. டெய்லி மழை வரனால அந்த மிஸ்டெல்லாம் கிளியர் ஆகிட்டு சூப்பராக இருக்குன்ற மாதிரி அவங்க வீட்டு மொட்டை மாடியிலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குங்க. அப்பா பக்கத்தில் இருக்கார்ல, அவர் தான் அந்த அங்கிள். ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் டிஃபன் சாப்பிட்றதுக்கு. தொண்டை எனக்கு பயங்கரமாக கட்டிடுச்சு. ஊட்டிக்கு வரதுக்கு முன்னாடி வீட்டிலே தொண்டை கட்டிடுச்சு. ஸோ காலையில் அங்கே வீட்டில் வீடியோ எடுத்தது உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. இட்லி வடைலாம் காட்டு வடை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இப்போது கிளம்பிட்டு ஊட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டோட பேர் வந்து கொடநாடு வியூ பாயிண்ட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம் என்ன இருக்குது இந்த ஸ்பாட்டில்னு சொல்லிட்டு. மக்களே, ஐ எம் வெரி சாரி. நான் பேசுகிறது வந்து சத்தியமாக உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அது பாருங்கள், படிக்கட்டிலேருந்து இறங்கி வந்தோம்னா அந்த மாதிரி மேலே இருங்க, நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். ஆனால் உன்னோட மன தைரியத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன் ஸ்வேதா. இந்த வாய்ஸ்லேயும் வீடியோ எடுத்து போடணும்னு நினைக்கிற பற்றியா, அந்த நேர்மை தான் முக்கியம். என்ன பண்ணுறது, என் தொண்டை இவ்வளோ மோசமாகும் நான் நினைக்கவே இல்லை. ஊட்டிக்கு வரதுக்கு முன்னாடியே மோசமாயிடுச்சு ஊர்லேயே. இது பார்த்தீங்களா, இது அங்கே கொடநாடு வியூ பாயிண்ட்டு. ஏன் இருக்கு, நான் 60 பேர் தான். ஃபுல்லாக பின்னாடி கவர் ஆகிற மாதிரி எடுங்க. அந்த ஃபீல்டெல்லாம் கவர் ஆகிற மாதிரி எடுங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இனிமேல் வெயிலுக்கு உங்களுக்கு கிளார் அடிக்குதான்னு தெரியல. ஆனால் வீடியோவில் என்ன சொல்கிறது, குளிரும் இல்லை வெயிலும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது கிளைமேட். வெயில் இருக்குது,
ஆனால் ஜில்லு ஜில்லு காற்றடிக்குது. ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. வெயில் இருக்குது, ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிக்குது. வீட்டுக்கு வெளியே வெயிலில் நின்றுட்டு ஏசி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு ஃபீலிங்கும் இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழேருந்து இங்கேருந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்தல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே வரத்துக்கு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கட்டு வந்தால் இங்கேருந்து பாருங்கள், இப்படி சூப்பராக இருக்குங்க. இந்த வியூவில் கவர் பண்ணேன், செம்மையாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இடம் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு பில்டிங் இருக்குங்க. என்ன பில்டிங்ப்பா இது? எனக்கே தெரியல, உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான் இதுவும். எல்லோரும் மேலே போயிட்டு அந்த வியூ மேலேருந்து பார்க்குறாங்க, அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மேலே போயிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. நம்மளும் போயிட்டு என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாமே, வாங்க போகலாம். சூப்பராக இருக்குது வியூ இங்கேருந்து. ஆக்சுவலாக எங்கள் கூட வந்த லேடி ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் நான் பார்த்ததே இல்லை லைஃப்பில் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. பட் அதான் அதுக்கேற்ற மாதிரி இந்த வியூ பாயிண்ட் நிஜமாகவே நல்லாவே இருக்குது. நீங்களும் பாருங்கள். ஆக்சுவலாக மே மந்தில் வந்தோம்னா இந்த க்ளவுட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து அப்படியே ஸ்லோவாக அப்படியே கீழே இறங்கி வரும், அப்படியே மிஸ்ட் மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில்வர் லைனிங் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் யாராவது ஊட்டிக்கு வர மாதிரி இருந்தால் மே மந்தில் வரலாம். ஆக்சுவலாக இந்த சீசனும் வந்து நாட் பேடுங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக நிறைய மிஸ்ட் இருந்தால் கூட நமக்கு என்ன இருக்குது ஏதுன்னு ஒன்றும் தெரியாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியுது. இறங்கியிருக்கீங்க, டீ குடிக்கலான்னு சும்மா. ஆமாம், அலையிட்டாங்க. கொடநாடு வியூ பாயிண்ட்டு காமிச்சோல்ல, அங்கேருந்து இறங்கிட்டு இருந்தோம். ஸோ எல்லாத்தையும் சின்ன வந்து டீ அடிக்கிட்டு. ஆமாம், கரெக்டாக டைமுக்கு டீ குடிக்கலன்னா கையில் உதற ஆரம்பிச்சிடும் அவளுக்கு. சரி ஆசைப்பட்டுட்டாலேன்னு சொல்லி நாங்களும் இறங்கியிருக்கோம். கிளைமேட் சூப்பராக இருக்குது. நமக்கு சுட சுட டீ வந்துச்சு. சுட சுட டீயோ போண்டா சூப்பராக இருக்குங்க. போண்டா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க இவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தாறு மாறுங்க, செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல். நம்ம அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம், அடுத்த ஸ்பாட்டுக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டீ பார்க்கு கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்க. ஃபுல்லாக இந்த தேயின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க, நான் தான் லேட்டு. இது ஒன்றும் பெருசாக இங்கே பார்க்குறதுக்கு இல்லை, சும்மா வரலாங்க டைம் பாஸ்க்கு. இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்குங்க, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் ஏதோ பார்க் மாதிரி இருக்குது பசங்களுக்கெலாம் விளையாடுறதுக்கு. இதுக்கு வேறு உள்ளே வரத்துக்கு டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 20 ரூபா வேஸ்ட். ஆனால் இது ஒன்றும் இல்லை. இங்கே நாங்கள் இங்கே இருக்கோம். பார்க்கு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் தெரியுதுங்களா, ஸ்விங்கில் ஆடிட்டுருக்காங்க. இந்த ஸ்லைடெல்லாம் இருக்குது, அவ்வளோ தூரம் இப்போ நடந்து போனோம். இங்கே வந்தாக்கா டீ குடிக்கலாங்க. க்ரீன் டீ தான் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே. ஆமாம், க்ரீன் டீ ஸ்பெஷலுன்றாங்க. ஆனால் டோட்டலி இந்த இடத்துக்கு வந்தது டைம் வேஸ்ட்டு. 20 ரூபா கொடுத்த டிக்கெட்டு வேஸ்ட்டுங்க, ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து நேரம் பார்த்து மழை வர பெஞ்சிட்ருக்கு. மழை இல்லைன்னா கூட இங்கே எல்லோரும் வந்து விளையாடலாம். ஆமாம், மழை இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பராக இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ஸ்பாட் இருக்குது. பசங்க விளையாடலாம் கொஞ்ச நேரம் இங்கே. அடுத்து முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டாக்கு வந்திருக்கோம். செம்ம கூட்டம், கார் நிற்க வைக்க கூட இடம் இல்லை.
அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. குளிர் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது. இவ்வளோ நேரம் குளிரெல்லாம் தெரியல. ஆனால் செம்ம குளிர ஸ்டார்ட் ஆயிடுச்சு இங்கே. மழை அங்கே டீ பார்க்கில் மழையாக இருக்குன்னு சொன்னேன். இங்கே மழை கூட இல்லை. ஸோ கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் சில்லுன்னு சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஃபாகு ஃபுல்லாக கவரும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தொட்டபெட்டா வெல்கம்ஸ் யூ. தொட்டபெட்டாக்கு வந்தாச்சு. சரி வாங்க உள்ள போகலாம். இது பாருங்க வழி ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. 2 பக்கம் செடிங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க தொட்டபெட்டாக்கு. ஆனால் வந்திருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்தது. ஸோ அப்போ மறந்து போச்சு. இப்போ பார்க்கறதுக்கு எல்லாம் புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குது எங்களுக்கு. அப்போ நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா செம்ம குளிர் காலத்தில் வந்தோம். தொட்டபெட்டாக்கு வந்துட்டோம். மேலேயே வந்துட்டோம். என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா. இங்கே மேலே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லக்ஷன் கண்ணு கூசுற அளவுக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே அந்த டெலிஸ்கோபிக் வியூ இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம எல்லோரும் இப்போ மேலே போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது வியூ. க்ளவுட்ஸ்லாம் பாருங்கள் வேறு லெவலில் தெரியுது. பேட் வெதர் கண்டிஷன்னால் வந்து டெலஸ்கோபிக் வியூ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் எங்களால் பார்க்க முடியல. அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். அங்கே தொட்டபெட்டாவில் ரிட்டர்ன் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரியும் சாக்லேட் ஃபேக்ட்ரியும் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். பேசுறது பார்த்து எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி என்ன டீ சொல்லுங்க. நம்மளோட அடுத்த ஸ்பாட் என்னென்னா இது டீ ஃபேக்ட்ரி அண்ட் சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்திருக்கோம். தொட்டபெட்டா பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இங்கே வந்திருக்கோம். நம்ம பார்க்கலாம் இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டினா ஃபேக்ட்ரி தான் ஸ்பெஷாலிட்டி. எப்படி பண்ணுறாங்க அதுதான் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். ஆமாம் காட்டுவாங்க. அப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அதை காட்டுறோம். ஷூர். வீடியோ எடுக்க விட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக காட்டுறேன். நம்ம சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இதாங்க கொக்கோ பீன்னு நினைக்கிறேன். கொக்கோ பீன்லேருந்து எப்படி சாக்லேட் கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இது கொக்கோ பீன் நினைக்கிறேன். நல்ல ஸ்மெல் வருதுப்பா, சாக்லேட் ஸ்மெல்லு. கொக்கோ பீன் தானப்பா. கொக்கோ பீன்ல சாக்லேட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிற அந்த மேனுஃபேக்சரிங் வீடியோ ப்ரிப்பரேஷன் வீடியோ. 15 kilograms of cocoa mass, 15 kilograms of milk powder, 48 kilograms of sugar, and 22 kilograms of cocoa butter is added. For white chocolate, 30 kilograms cocoa butter, 48 kilograms sugar, 22 kilograms milk powder are the 3 ingredients. Dark chocolate,
is added with 34 kilograms of cocoa mass, 48 kilograms of sugar, 22 kilograms of milk powder, and cocoa butter, 30 kilograms. After 24 hours of quenching, the chocolate is transferred to a melting tank and then kept at 50 degrees Celsius in liquid form milk. Dark and white chocolates are kept separate and then molded into shapes and sizes with nuts and flavors to the consumer's choices. இங்கே பார்த்தீங்களா சாக்லேட் செஞ்சு வச்சுருக்காங்க. Removing the dust kernels, the dust and particle, and further grinding to a liquid paste of milk chocolate. 15 kilograms of cocoa mass, 15 kilograms of milk powder, 48 kilograms of sugar, and 22 kilograms of cocoa butter is added. For white chocolate, 30 kilograms. Dark chocolate is added with 34 kilograms of cocoa mass, 48 kilograms of sugar, 22 kilograms பார்த்தீங்களா சாக்லேட் பார் இதெல்லாம். of butter, 30 kilograms. After 24 hours of டேடி quenching, காம்ப்ளிமெண்ட்ரி சாக்லேட் பார். நம்ம சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்து 30 ரூபாய் ஒரு ஆளுக்கு டிக்கெட் வாங்கினதுக்கு ஆளுக்கு ஒரு பார் சாக்லேட் கொடுத்துருக்காங்க. 5 பேருக்கு 5. ஒன்று டார்க் சாக்லேட் கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் நார்மல் சாக்லேட்டு. அடுத்து நம்ம டீ ஃபேக்ட்ரிக்கு போக போகிறோம். நாங்கள் முன்னாடி வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் 10 ரூபா இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு டீ கொடுப்பாங்க, குடிங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன தராங்கன்னு பார்க்கலாம். டீ இல்லைங்களா? டீ ஃபேக்ட்ரியில் என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா தாங்க. அதை பாருங்கள், அந்த ஷேக் ஆகிட்டு இருக்குல்ல ஒரு ட்ரே, அந்த ட்ரேயில் வந்து டீ தூள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அங்கேருந்து. அது டீ தூள் தான் நினைக்கிறேன். இதில் வந்து டீ தூள் இருக்குங்க, இந்த பக்கம் இருக்க இந்த இதில். மேலே பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து டீ தூள் வருது, அது அப்படியே கீழே வருது அந்த ரவுண்டு சர்க்கிளில். அதுக்கப்புறம் இங்கே வந்து பேக்கிங் ப்ராசஸ்ஸு, அதுவே பேக் ஆகிடுது. பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ பேக்டு பேக்கெட்ஸ் இருக்குன்னு. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கெலாம் விட்டாங்க போன வாட்டி நாங்கள் வந்தப்போ. ஆனால் இப்போ எல்லாம் இந்த மாதிரி வெளியே கண்ணாடி ரோடுக்குள்ளே வச்சு வெளியே இருந்து தான் பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா டீ தூள் கொட்டுறது தெரியுதா? வந்தவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா எத்தனை டோக்கனோ அத்தனை டீ கொடுக்குறாங்க. 6 வகை டீ இருக்குது. எந்த டீ வேணுமோ நம்ம கேட்டு வாங்கி குடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உள்ள சேல்ஸ் கவுண்டருங்க டீக்கெல்லாம். ஃபேக்ட்ரி முடிச்சுட்டு வெளியே வந்தோம். மக்களே இன்றைக்கான பிளான் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து 7 o'clock ஆகிடுச்சு. நாங்கள் எல்லோரும் ரூமுக்கு வந்துட்டோம். ஏன்னா காலையிலே புக் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனால் நாங்கள் காலையில் வரல, டைம் ஆகிடுச்சு, நேராக போயிட்டோம். இப்போ தான் ரூமுக்கே வந்தோம். ஸோ சூப்பராக இருக்குங்க ரூமு. நான் என்ட்ரன்ஸ் எடுக்கவே இல்லை வெளியே. இப்போ ரூம் மட்டும் உங்களுக்கு அப்படியே சின்னதாக ஒரு ரூம் டூர் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம ரூம் இதுதான், 403 ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஹாய். ஸோ இதுதான் ரூமோட என்ட்ரன்ஸ். என்ட்ரானோடனே பார்த்திங்கன்னா இது வந்து வாஷ்ரூம். லக்ஷன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது டைனிங் ஏரியா. வந்தோடனே எங்கள் பொருள் எல்லாத்தையும் ரொப்பி அதை ஒரு வழி பண்ணிட்டோம். நீட்டாக வச்சுருந்தாங்க, நாங்கள் வந்தோடனே அதை ஃபுல் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்களோட ட்ராலிஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டிவி கொடுத்துருக்காங்க, லேண்ட்லைன் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா
மிரர், பெரிய மிரர் இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெட் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வார்ட்ரோப் கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, உள்ள துணிங்க வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள், இங்கே ஒரு குட்டி டேபிள். சூப்பராக இருக்கு ரூம். ஆனால்